Welcome to SK Education Channel. In the video, we have 12th Standard Computer Applications English Medium Book Chapter 1 Multimedia and Desktop Publishing. So, in the chapter, evaluation period part 1 to part 4 in the questions, answers, explanation. So, in the chapter, teaching videos upload panda. Adakabadla, number in the part 1 to 4 answers, pakumbode, other detailed explanation, number kudave pathetla. So, modla nama part 1 kana answers pathetla. First question, dash refers to any type of application that involves more than one type of media such as text, graphics, video, animation, and sound. So, the answer for this is option C, multimedia. Second question, one of the disadvantages of the multimedia is its what? So, options the best on option option A, cost. So, cost is the multimedia biggest disadvantage. And question number 3, expand JPEG. So, JPEG expansion is joint photographic experts group. So, in the book, in the chapter, there are file extensions. So, and the extensions expansion expansion. So, JPEG expansion is joint photographic experts group. Fourth one, you need hardware, software and dash to make multimedia. So, hardware, software matum illama, only if we have good idea, namakku nalla or multimedia vandu create panna mudiyum. So, the answer is option C, good idea. Fifth one, match the following by choosing the right one. So, in the left side, multimedia components and right side, file extensions. So, the corresponding file extension will match. So, text file, multimedia component, file, RTF, rich text format. And image, TGA, Tegra file format. Sound file format, MIDI, MIDI. And video file format, MPEG. So, kuduthirukka options nama match pannumbodhu namakku sariyana answer vandu option C 4 1 2 3 idha vandu answer. Sixth one, find the odd one on the following which is not an image format appdin ketukanga. So, inga kuduthirukka format la edhu image format illa appdindrathu vechi nama answer edhum. So, idla TIFF, BMP, JPEG idellame vandu image format, RTF rich text format vandu text format. So, idhu dhaan vandu odd man out. Seventh one, dash is the process of displaying still images with continuous movement. So, in the process, we have animation. So, the option D, animation, is the answer. Eighth one, the live telecasting of real time program through internet is known as dash. So, this is webcasting. Now, the answer. So, option A, webcasting. Next one, GIF use dash color lookup table. So, it uses 13-bit lookup table. So, this is the answer. And 10th one, RTF file format was introduced by which organization? So, Microsoft company introduced. So, option B is the right answer. Next, we part 2 answers. So, first question pathinga, define multimedia and their features. So, multimedia pathinga, it consists of two words. So, multi and media. So, and the multi means many forms. Illa? And media, vandu, enala media irukku pathinga, text, video, image, graphics, audio, nariya media irukku. So, in the multiple forms of media, it combined together and it provides services like storage, communication, presentation, input, output, interactions, etc. So, this is the number multimedia. So, this is the definition given in your textbook. List out multimedia components. So, multimedia components, there are totally 5 major components. So, the 5 major components, detail in the chapter. So, in the major components, text, images, sound, video, and animation. So, this is the major components. Classify the text component in multimedia. So, text component is two types of classify. One is static text, one is hypertext. And fourth one, classify the image component in multimedia. So, image component again, two types of classify. Raster or bitmap images, vector images. Fifth question, define animation and their features.
அனிமேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு கான்ஸ்டன்ட் இமேஜை நம்ம குவிக்காக நிறைய மூவ் பண்ணும்போது அது வந்து கண்டினியூஸ் மூமெண்ட்டில் இருக்க மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம அனிமேஷன் சொல்லுவோம். ஸோ அது ஒரு எக்ஸ்பிளனேஷன் டெஃபினேஷன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அனிமேஷன் இஸ் த ப்ராசஸ் ஆஃப் டிஸ்பிளேயிங் ஸ்டில் இமேஜஸ் ஸோ குயிக்லி ஸோ தட் தே கிவ் த இம்ப்ரெஷன் ஆஃப் கண்டினியூஸ் மூமெண்ட். ஸோ அதுதான் வந்து டெஃபினேஷன். அண்ட் ஃபீச்சர்ஸ்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபீச்சர்ஸ்னு ஸ்பெசிஃபிக்காக உங்கள் புக்கில் இல்லை, பட் மேபி இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ஸை நம்ம அதோட ஃபீச்சர்ஸ் தான் கொடுக்கலாம். ஸோ அனிமேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 2D இருக்கலாம் ஆர் 3D இருக்கலாம். ஸோ 2D ஆர் 3D அனிமேஷன் ஆர் பாசிபிள். அண்ட் அனிமேஷன் டூல்ஸ் பார்த்தீங்கன்னா தே ஆர் வெரி பவர்ஃபுல் அண்ட் எஃபெக்டிவ். ஸோ இது வந்து அதோட ஃபீச்சர்ஸாக நம்ம ஸ்பெசிஃபை பண்ணலாம். அடுத்து 6th லிஸ்ட் ஆஃப் த இமேஜ் ஃபைல் ஃபார்மட்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ புக்கில் கொடுத்துருக்க ஃபைல் ஃபார்மட்ஸ் இமேஜ் ஃபைல் ஃபார்மட்ஸ் இதெல்லாம் தான். ஸோ நீங்கள் அதோட எக்ஸ்பேன்ஷனும் சேர்த்து படிக்கும்போது நமக்கு வந்து மார்க்ஸ் வந்து ஃபுல்லாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரை டு லேர்ன் ஆல் தி எக்ஸ்பேன்ஷன்ஸ் ஆல்சோ. ஸோ டிஃப் அப்படிங்கிறது டேக் இமேஜ் ஃபைல் ஃபார்மேட். பிஎம்பி மீன்ஸ் பிட் மேப். டிப் மீன்ஸ் டிவைஸ் இண்டிபெண்டன்ட் பிட் மேப். ஜிஃப் கிராஃபிக்ஸ் இன்டர்சேஞ்ச் ஃபார்மேட். JPEG வந்து ஜாயிண்ட் ஃபோட்டோகிராஃபிக் எக்ஸ்பர்ட்ஸ் குரூப். TGA வந்து டேக்ரா ஃபார்மட். அண்ட் PNG வந்து போர்ட்டபிள் நெட்ஒர்க் கிராஃபிக்ஸ் ஃபார்மட். ஸோ தீஸ் ஆர் தி இமேஜ் ஃபைல் ஃபார்மட்ஸ் கிவன் இன் யூர் டெக்ஸ்ட் புக். நெக்ஸ்ட் 7th க்வெஸ்சன், லிஸ்ட் அவுட் ஆடியோ ஃபைல் ஃபார்மட்ஸ். ஸோ ஆடியோ ஃபைல் ஃபார்மட்ஸ் வந்து இதெல்லாம் தான். ஸோ WAV மீன்ஸ் வேவ் ஃபார்ம் ஆடியோ ஃபைல் ஃபார்மட். த MP3 மீன்ஸ் MPEG லேயர் 3 ஃபார்மட். OGG இதில் எக்ஸ்பென்ஷன் உங்கள் புக்கில் கொடுக்கலாம். ஸோ ஜஸ்ட் ஸ்பெசிஃபை இட் அஸ் OGG. AIFF மீன்ஸ் ஆடியோ இன்டர்சேஞ்ச் ஃபைல் ஃபார்மட். WMA மீன்ஸ் விண்டோஸ் மீடியா ஆடியோ. அண்ட் RA வந்து ரியல் ஆடியோ ஃபார்மட். ஸோ தீஸ் ஆர் தி ஆடியோ ஃபைல் ஃபார்மட்ஸ். அண்ட் 8th வந்து லிஸ்ட் ஆஃப் வீடியோ ஃபைல் ஃபார்மட்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தேர் ஆர் ஒன்லி 2 ஃபைல் ஃபார்மட்ஸ் கிவன் இன் யோர் டெக்ஸ்ட் புக். ஒன் வந்து AVI ஆடியோ வீடியோ இன்டர்லீவ் ஃபைல் ஃபார்மட். அண்ட் MPEG வந்து மூவிங் பிக்சர் எக்ஸ்பர்ட்ஸ் குரூப். ஸோ இது ரெண்டும் தான் வந்து வீடியோ ஃபைல் ஃபார்மட்ஸ். 9th க்வெஸ்சன், டிஃபைன் மல்டிமீடியா ப்ரொடக்ஷன். ஸோ ஆக்சுவலாக மல்டிமீடியா ப்ரொடக்ஷனுக்கு ஒரு ப்ராப்பர் டெஃபினேஷன் உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் வந்து எங்கேயுமே கொடுக்கல. பட் ஸ்டில் ப்ரொடக்ஷன் ஆஃப் மல்டிமீடியா என்பது வந்து அந்த ஸ்டெப்ஸ் இன்வால்வ்டில் 9th ஸ்டெப்பில் வந்து ப்ரொடக்ஷன் அப்படின்னு இருக்கு. ஸோ அதுக்கு கீழே இருக்க பாட்டை வந்து நம்ம இதுக்கான ஆன்சராக வந்து எழுதலாம். ஸோ மல்டிமீடியா அப்ளிகேஷன் ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒரு ஃபேஸ் இருக்குது. ஸோ அந்த ஃபேஸ்க்கு அடுத்து வந்து இந்த ப்ரொடக்ஷன் ஃபேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மல்டிமீடியா ப்ரொடக்ஷன் பார்ட்டில் ஆக்சுவலாக என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து செலக்ட் பண்ணி போடுறது, சவுண்ட் ரெக்கார்டிங், இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே நடக்கும். அண்ட் டெக்ஸ்ட் வந்து இன்கார்பரேட் பண்ணுறது யூசிங் OCR சாஃப்ட்வேர். அண்ட் டிஜிட்டல் கேமரா வச்சு பிக்சர்ஸ் எடுக்கிறது அண்ட் வீடியோ கிளிப்ஸ் எடுத்து எடிட் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணுறது, இது எல்லாமே வந்து இந்த மல்டிமீடியா ப்ரொடக்ஷன் ஸ்டெப்பில் தான் வந்து ப்ராசஸ் ஆகும். அண்ட் பைலட் ப்ராஜெக்ட் இஸ் ரெடி பை திஸ் டைம். ஸோ அட் தி எண்ட் ஆஃப் மல்டிமீடியா ப்ரொடக்ஷன் ஒரு பைலட் ப்ராஜெக்ட் வந்து நமக்கு ரெடியாக கிடைக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ யூ கேன் ரைட் திஸ் அஸ் அ டெஃபினேஷன் ஃபார் மல்டிமீடியா ப்ரொடக்ஷன். நெக்ஸ்ட், லிஸ்ட் அவுட் மல்டிமீடியா ப்ரொடக்ஷன் டீம் மெம்பர்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது டோட்டலி 9 மெம்பர்ஸ் இன்வால்வ் இன் மல்டிமீடியா ப்ரொடக்ஷன். ப்ரொடக்ஷன் மேனேஜர், கண்டென்ட் ஸ்பெஷலிஸ்ட், ஸ்கிரிப்ட் ரைட்டர், டெக்ஸ்ட் எடிட்டர், மல்டிமீடியா ஆர்கிடெக்ட், கம்ப்யூட்டர் கிராஃபிக் ஆர்டிஸ்ட், ஆடியோ அண்ட் வீடியோ ஸ்பெஷலிஸ்ட், கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமர் அண்ட் வெப் மாஸ்டர். ஸோ தீஸ் 9 பீப்புள் ஆர் தி மல்டிமீடியா ப்ரொடக்ஷன் டீம் மெம்பர்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன், எக்ஸ்பிளைன் ப்ரீஃப்லி அபவுட் மல்டிமீடியா காம்போனன்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மல்டிமீடியா காம்போனன்ஸ் இந்த க்வெஸ்சன் பார்த்தீங்கன்னா வந்து 3 மார்க் க்வெஸ்சன்லேயுமே இருக்குது அண்ட் 5 மார்க் க்வெஸ்சன்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான ஆன்சர்ஸ் வந்து என்ன எப்படி எழுதுது அப்படின்றது பார்க்கலாம். ஸோ ஒரு ஒரு காம்போனன்ட் கீழேயும் இருக்க அந்த ஃபர்ஸ்ட்டு 2-3 லைன்ஸ் விச் ஸ்பெசிஃபை அபவுட் அ பர்டிகுலர் காம்போனன்ட், அதை மட்டும் நம்ம வந்து இந்த 3 மார்க்குக்கான ஆன்சராக எழுதுனா போதும். ஸோ 5 மேஜர் மல்டிமீடியா காம்போனன்ஸ் என்னென்ன பார்த்தோம் இல்லையா, டெக்ஸ்ட், இமேஜ், அனிமேஷன், சவுண்ட் அண்ட் வீடியோ. ஸோ இதை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டிஸ்கிரிப்ஷன் நம்ம எழுத போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் டெக்ஸ்ட். ஸோ டெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இட் இஸ் அ பேசிக் காம்போனன்ட் ஆஃப் மல்டிமீடியா. அண்ட் நம்ம ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு இதுதான் வந்து காமனாக யூஸ் பண்ணுற ஒரு காம்போனன்ட். அண்ட் இதோட டைப்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாட்டிக் டெக்ஸ்ட் அண்ட் ஹைப்பர் டெக்ஸ்ட். அண்ட் செகண்ட் மல்டிமீடியா காம்போனன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இமேஜ் காம்போனன்ட். ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா இமேஜஸ் இல்லாமல் நம்ம மல்டிமீடியாவே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ இட் இஸ் அ வைட்டல் காம்போனன்ட் இன் மல்டிமீடியா. அண்ட் கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த இமேஜஸ் வந்து ரெண்டு வகையாக வந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பிட் மேப் ஆர் ராஸ்டர் இமேஜஸ்ன்னு சொல்லலாம். அண்ட் அதர் டைப் இஸ் வெக்டர் இமேஜஸ். அண்ட் தேர்ட் மல்டிமீடியா காம்போனன்ட் வந்து அனிமேஷன். ஸோ அனிமேஷன்னா என்ன, நம்ம ஆல்ரெடி வந்து 2 மார்க்ல பார்த்தோம் இல்லையா,
So animation is a process of displaying still images so quickly. So அந்த மாதிரி நம்ம டிஸ்ப்ளே பண்ணும்போது அந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு மூவ்மெண்ட்ல கண்டினியூஸ் மூவ்மெண்ட்ல இருக்க மாதிரியான ஒரு இம்ப்ரெஷன் கொடுக்கும். அண்ட் தேர் ஆர் டூ டைப்ஸ் ஆஃப் அனிமேஷன்ஸ், பாத் அனிமேஷன் அண்ட் ஃப்ரேம் அனிமேஷன். நெக்ஸ்ட் மல்டிமீடியா காம்போனன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சவுண்ட். ஸோ எனி மீனிங்ஃபுல் ஸ்பீச் இன் எனி லாங்குவேஜ், நம்ம பேசக்கூடிய எல்லா மொழியிலையும் இருக்க மீனிங்ஃபுல்லாக இருக்க ஸ்பீச் எல்லாமே நம்ம வந்து சவுண்ட் தான் சொல்லுவோம். அண்ட் இன் மல்டிமீடியாவில் பொறுத்த வரைக்கும் இந்த சவுண்ட் வந்து இட் இஸ் யூஸ் டு ப்ரொவைட் பிளஷர் ஆஃப் மியூசிக், ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் எக்ஸெட்ரா, சரிங்களா. அண்ட் அடுத்த காம்போனன்ட், லாஸ்ட் காம்போனன்ட் பார்த்தீங்கன்னா வீடியோ காம்போனன்ட். எனி ரெக்கார்டட் ஈவெண்ட் ஒரு சீனை வந்து நம்ம டிஸ்பிளே பண்ணும்போது அது நமக்கு வீடியோ அப்படின்ற மாதிரி நம்ம டிஃபைன் பண்ணுறாங்க. அண்ட் இந்த பவர்ஃபுல் வே ஆஃப் கன்வேயிங் இன்ஃபர்மேஷன் மல்டிமீடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான். தேர் ஆர் டூ டைப்ஸ் ஆஃப் வீடியோ, ஒன் இஸ் அனலாக் வீடியோ அண்ட் அனதர் ஒன் இஸ் டிஜிட்டல் வீடியோ. ஸோ இது வரைக்கும் நீங்கள் த்ரீ மார்க் க்வெஸ்சனுக்கு இந்த மாதிரி நீங்கள் எடுத்து எழுதினா போதும். அடுத்து செகண்ட் க்வெஸ்சன் பார்த்துடலாம், டிஸ்கிரைப் த ஃபீச்சர்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் ஆஃப் அனிமேஷன். ஸோ அனிமேஷன் கீழே இருக்க எல்லா பாட்டுமே நான் இங்கே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து ஃபைவ் மார்க் க்வெஸ்சனுக்கும் வந்து நம்ம இதே ஆன்சர் தான் வந்து எழுத போகிறோம். அண்ட் த்ரீ மார்க்கில் எழுதும்போது சில லைன்ஸ் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி யூ கேன் மேக் இட் ஷார்ட். ஸோ எதெல்லாம் ஞாபகம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. ஸோ அனிமேஷன் பார்த்தீங்கன்னா வந்து அதோட அதோட டெஃபினேஷன் ஃபஸ்ட்டு எழுதணும். அண்ட் இதோட ஃபீச்சர்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் கேட்கறதுனால இந்த கீழே வர பார்ட் தான் வந்து ஃபீச்சர்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ். ஸோ நம்ம அனிமேஷனில் பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரீன் ஆப்ஜெக்டாக என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெக்டார் இமேஜ் தான் வந்து இங்கே யூஸ் பண்ணுறாங்க. ராஸ்டர் இமேஜஸோ பிக் மேப்போ யூஸ் பண்ண மாட்டாங்க. ஓன்லி வெக்டார் இமேஜஸ் ஆர் யூஸ்ட் ஃபார் அனிமேஷன். அண்ட் இந்த மூமெண்ட் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வி ஸ்பெசிஃபை இட்ஸ் பார்ட். ஸோ அந்த பார்ட் எங்கே கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு எக்ஸ்ஒய் கோஆர்டினேட்ஸில் எங்கேருந்து எது வரை நம்ம இப்போ கிராஃப்லாம் வரைவோம் இல்லையா. ஸோ ஒரு கோஆர்டினேட்டர் வந்து இன்னொரு கோஆர்டினேட்டுக்கு போகிற மாதிரி அந்த பார்ட்ஸ் ஸ்பெசிஃபை பண்ணும்போது அந்த மூமெண்ட் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க, சரிங்களா. ஸோ யூஸிங் நியூமரிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் வந்து அந்த பார்ட்டை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அண்ட் ஸ்மூத் மூமெண்ட்டுக்கான இம்ப்ரெஷன் கிடைக்கிறதுக்கு நம்ம அந்த ஒரு செகண்டில் 16 ஃப்ரேம்ஸ் செட் பண்ணும்போது இட் கிவ்ஸ் அன் இம்ப்ரெஷன் ஆஃப் ஸ்மூத்னஸ். அதே ஒரு செகண்ட்க்கு 25 ஃப்ரேம்ஸ் அப்படின்னு நம்ம செட் பண்ணும்போது இட் கிவ்ஸ் இம்ப்ரெஷன் ஆஃப் அ நேச்சுரல் லுக்கிங். ஸோ அப்படின்றது இங்கே ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க, சரிங்களா. அண்ட் அனிமேஷன் தெர் ஆர் டூ டைப்ஸ், டூ டைமென்ஷனல் அண்ட் த்ரீ டைமென்ஷனல். டூ டைமென்ஷனல் இந்த சென்ஸ் எக்ஸ் அண்ட் ஒய் ஆக்சஸ்க்குள்ள தான் வந்து அந்த கோஆர்டினேட் ஸ்பெசிஃபை பண்ணுவாங்க. த்ரீ டைமென்ஷனல் போகும்போது எக்ஸ் ஒய் அண்ட் ஜெட் கோஆர்டினேட்ஸ்க்கு மூணு ஆக்சஸ் நடப்பு அந்த கோஆர்டினேட்ஸ் வந்து ஸ்பெசிஃபை பண்ணுவாங்க. அனிமேஷன் டூல்ஸ் ஆர் வெரி பவர்ஃபுல் அண்ட் எஃபெக்டிவ். அண்ட் பேசிக் டைப்ஸ் என்னென்னு பார்த்தோன்னே பாத் அனிமேஷன் அண்ட் ஃப்ரேம் அனிமேஷன். ஸோ பாத் அனிமேஷனுக்கும் ஃப்ரேம் அனிமேஷனுக்கும் என்ன டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா பாத் அனிமேஷனில் ஒன்லி தட் ஆப்ஜெக்ட் மூவ்ஸ், மற்றபடி அந்த பேக்ரவுண்டு அண்ட் மற்ற இமேஜஸ் எல்லாமே வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். ஒரு ஆப்ஜெக்ட் மட்டும்தான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ தட் இஸ் பாத் அனிமேஷன். ஆனால் ஃப்ரேம் அனிமேஷன் அப்படின்னு என்னென்னா பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேமில் இருக்க எல்லா ஆப்ஜெக்ட்ஸுமே வந்து சைமல்டேனியஸாக வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ திஸ் வி கால் இட் அஸ் ஃப்ரேம் அனிமேஷன். நெக்ஸ்ட் தேர்ட் க்வெஸ்சனுக்கான ஆன்சர் பார்த்துடலாம், ரைட் ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் டீம் மெம்பர்ஸ். ஸோ இந்த டீம் மெம்பர்ஸ் யார் யார் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி வந்து டூ மார்க் க்வெஸ்சனில் வந்து படிச்சிட்டோம் இல்லையா. ஸோ இப்போ ஒரு மெம்பரோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்றத நம்ம ஸ்பெசிஃபை பண்ணணும். ஸோ நம்ம வந்து புக்கில் மார்க் பண்ணி இதை படிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து புக்கில் நான் மார்க் பண்ணி சொல்லித்தரேன். ஸோ இந்த புக்கில் நம்ம என்ன மார்க் பண்ணியிருக்கோமோ இதை மட்டும் நம்ம த்ரீ மார்க்குக்கான ஆன்சர்ஸாக எழுதினா போதும். ஸோ ப்ரொடக்ஷன் மேனேஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈ ஷுட் பி அன் எக்ஸ்பர்டைஸ் இன் த டெக்னாலஜி அண்ட் ப்ரொபோசல் ரைட்டிங்கில் ஈ ஷுட் பி வெரி குட் அட் ப்ரொபோசல் ரைட்டிங் அண்ட் நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும் ஆஸ் வெல் அஸ் பட்ஜெட் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லும் இருக்கணும். ஸோ இதுதான் வந்து அவரோட ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. அடுத்தது வந்து கண்டென்ட் ஸ்பெஷலிஸ்ட். கண்டென்ட் ஸ்பெஷலிஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மல்டிமீடியாவை வந்து க்ரியேட் பண்ண போகிறோமோ அது வந்து ஒரு ப்ரொபோசல். ஸோ அந்த ப்ரொபோசலுக்கு தேவையான ரிசர்ச் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது வந்து இந்த கண்டென்ட் ஸ்பெஷலிஸ்ட். அடுத்து வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர். இவர் வந்து நம்மளோட கான்செப்டை 3D என்விரான்மெண்ட்டில் விஷுவலைஸ் பண்ணி அதற்கு தேவையான சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸை வந்து எழுதுறது இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர். ஃபோர்த் ஒன் வந்து டெக்ஸ்ட் எடிட்டர். ஸோ நம்மளோட மல்டிமீடியாவுக்கு ஒரு கண்டென்ட் இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட் பார்த்திங்கன்னா இட் மஸ்ட் ஃப்ளோ லாஜிக்கலி. அந்த டெக்ஸ்ட் வந்து இட் ஷுட் பி ஸ்ட்ரக்சர் அண்ட் கரெக்ட் கிராமட்டிக்கலி. ஸோ திஸ் டெக்ஸ்ட் எடிட்டர் டேக்ஸ் கேர் ஆஃப் தட் ஜாப். அண்ட் ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா மல்டிமீடியா ஆர்கிடெக்ட். ஸோ நம்ம மல்டிமீடியாவில் வந்து நிறைய மல்டிமீடியா காம்பனன்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கிராஃபிக்ஸ் டெக்ஸ்ட் ஆடியோ அந்த மாதிரி காம்பனன்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த காம்பனன்ஸ் எல்லாத்துமே இன்டெக்ரேட் பண்ணுறவர் வந்து இந்த மல்டிமீடியா ஆர்கிடெக்ட். அடுத்து வந்து கம்ப்யூட்டர் கிராஃபிக் ஆர்டிஸ்ட்.
ஸோ நம்ம டெவலப் பண்ணுற மல்டிமீடியா அதில் வந்து தேவையான கிராஃபிக்கல் எலமெண்ட்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் புல்லட்ஸ் பட்டன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து டீல் பண்ணுறது இந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக் ஆர்டிஸ்ட். நெக்ஸ்ட் டீம் மெம்பர் பார்த்தீங்கன்னா வந்து ஆடியோ அண்ட் வீடியோ ஸ்பெஷலிஸ்ட். ஸோ ஆடியோ அண்ட் வீடியோ ஸ்பெஷலிஸ்டோட ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தே ஆர் ரெஸ்பான்சிபிள் ஃபார் ரெக்கார்டிங், எடிட்டிங் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அண்ட் டிஜிட்டைசிங். ஸோ இது எல்லாமே வந்து இவங்களோட ரோல். அடுத்து வந்து கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமர். ஸோ கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அப்ரோப்ரியேட் கம்ப்யூட்டர் லாங்குவேஜில் இ ரைட்ஸ் தி கோட் ஆர் ஸ்கிரிப்ட்ஸ், சரிங்களா? ஸோ நம்ம மல்டிமீடியாக்கு தேவையான ப்ரோக்ராமிங் பார்ட் எதாக இருந்துச்சுன்னா திஸ் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமர் வில் டேக் இன்சார்ஜ் ஆஃப் இட். அடுத்தது வந்து வெப் மாஸ்டர். ஸோ வெப் மாஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம மல்டிமீடியா ப்ரெசன்டேஷன் வந்து வெப் பேஜ்லேயே கன்வெர்ட் பண்ணுறதுக்காக ஒரு இன்டர்நெட் வெப் பேஜை கிரியேட் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணுறது வந்து இவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ நம்ம 9 டீம் மெம்பர்ஸோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்றத பார்த்துட்டோம். ஸோ இதே க்வெஸ்சன் வந்து 5 மார்க்கில் கேட்கும்போது இன்னுமே அந்த டீட்டெயில் தான் வந்து நம்ம எழுத வேண்டியதாக இருக்கும், சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பார்த்தோம்னா, டிஸ்கிரைப் த வேரியஸ் ஃபைல் ஃபார்மட்ஸ் இன் மல்டிமீடியா. ஸோ அகைன் இது பார்த்தீங்கன்னா வந்து 3 மார்க் க்வெஸ்சன். இதே க்வெஸ்சன் 5 மார்க்லேயும் இருக்குது. ஸோ 5 மார்க்கில் கேட்கும்போது டீட்டெயில் தான் நம்ம எழுதுறோம். ஸோ ஃபார் நவ் 3 மார்க்குக்கு நம்ம என்ன தேவை அப்படின்றது மட்டும் பார்க்கலாம். ஸோ டெக்ஸ்ட் ஃபார்மேட் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து RTF அண்ட் பிளெயின் டெக்ஸ்ட் ஃபார்மேட். ஸோ RTF பார்த்தீங்கன்னா, இட் வாஸ் இன்ட்ரடியூஸ்ட் 1987 பை மைக்ரோசாஃப்ட் கம்பெனி அண்ட் இட் இஸ் இ ப்ரைமரி ஃபைல் ஃபார்மேட். அண்ட் பிளைன் டெக்ஸ்ட் ஃபார்மெட் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மோஸ்ட்டாக இருக்க எல்லா டெக்ஸ்ட் எடிட்டர்ஸ்லையுமே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி ரீட் பண்ணி எடிட் பண்ணுறதுக்கு இந்த பிளைன் டெக்ஸ்ட் ஃபார்மெட் வந்து யூஸ் ஆகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து நோட் பேட் அண்ட் ஜி எடிட். நெக்ஸ்ட் வந்து இமேஜ் ஃபைல் ஃபார்மெட்ஸ் பார்த்துடலாம். ஸோ நம்ம புக்கில் வந்து டோட்டலாக வந்து 7 ஃபைல் ஃபார்மெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது 3 மார்க் க்வெஸ்சன்ன்றதுனால நம்ம வந்து எனி 4 வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு மற்றது வந்து அதர் ஃபைல் ஃபார்மெட்ஸ் யூஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணால் மட்டும் போதும். ஸோ இதில் வந்து டிஃப் பார்த்தீங்கன்னா டேக்ட் இமேஜ் ஃபைல் ஃபார்மெட். இது வந்து காமனாக டெஸ்க்டாப் பப்ளிஷிங் வேர்ல்டில் யூஸ் பண்ணுற ஒரு ஃபார்மெட் அண்ட் இட் இஸ் சப்போர்ட்டட் பை ஆல்மோஸ்ட் ஆல் சாஃப்ட்வேர் பேக்கேஜஸ். அண்ட் ஜிஃப் வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. ஸோ கிராஃபிக்ஸ் இன்டர்சேஞ்ச் ஃபார்மெட், இது வந்து ஒரு கம்ப்ரெஸ்டு ஃபார்மெட். அதாவது டேட்டா சைஸை வந்து கம்ப்ரெஸ் பண்ணி அதில் சைஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த கம்ப்ரெஷன் டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஜிஃப் இஸ் அ கம்ப்ரெஸ்டு ஃபைல் ஃபார்மெட் அண்ட் மோஸ்ட் ஆஃப் தி கலர் இமேஜஸ் அண்ட் பேக்ரவுண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிஃப் ஃபைல்ஸாக தான் வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து JPEG, ஜாயிண்ட் ஃபோட்டோகிராஃபிக் எக்ஸ்பர்ட்ஸ் குரூப். இட் இஸ் காமன்லி யூஸ்ட் மெத்தட் ஆஃப் லாசி கம்ப்ரெஷன் ஃபார் டிஜிட்டல் இமேஜஸ். ஸோ டிஜிட்டல் இமேஜஸை நம்ம கம்ப்ரெஸ் பண்ணும்போது சில டேட்டா பிட்ஸ் வந்து லூஸ் ஆகும். ஸோ அதனால் இது வந்து லாசி கம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து PNG, போர்ட்டபிள் நெட்ஒர்க் கிராஃபிக்ஸ் ஃபார்மெட். ஸோ இது இட் இஸ் அன் எக்ஸ்டென்சிபிள் ஃபைல் ஃபார்மெட் ஃபார் தி லெஸ் லாஸ் போர்ட்டபிள் அண்ட் வெல் கம்ப்ரெஸ்டு ஸ்டோரேஜ் ஆஃப் ராஸ்டர் இமேஜஸ். ஸோ ராஸ்டர் இமேஜஸை கம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக இந்த PNG ஃபார்மெட் யூஸ் பண்ணாங்க. ஸோ நம்மளோட பெயிண்ட்லாம் இருக்க MS பெயிண்ட் எல்லாம் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக .png எக்ஸ்டென்ஷனில் தான் வந்து சேவ் ஆகும், சரிங்களா? அண்ட் அதர் இமேஜ் ஃபைல் ஃபார்மெட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிட்மேப், டேக்ராம் அண்ட் டிவைஸ் இண்டிபெண்டன்ட் பிட் மேப்ஸ். நெக்ஸ்ட் ஃபைல் ஃபார்மெட்ஸ் நம்ம பார்க்க போகிறது டிஜிட்டல் ஆடியோ ஃபைல் ஃபார்மெட்ஸ். அகைன் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6 ஃபைல் ஃபார்மெட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஒரு ஜஸ்ட் ஒரு 3 மட்டும் நம்ம டிஸ்கிரைப் பண்ணிடலாம், மீதியை வந்து அதர் ஃபைல் ஃபார்மெட்ஸ்ன்னு போட்டு நம்ம மென்ஷன் பண்ணிடலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வேவ் ஃபார்ம் ஆடியோ ஃபைல் ஃபார்மெட். இது வந்து பாப்புலரான ஆடியோ ஃபைல் ஃபார்மெட் விச் இஸ் யூஸ்ட் இன் விண்டோஸ், சரிங்களா? அண்ட் இட் இஸ் யூஸ்ட் ஃபார் ஸ்டோரிங் அன்கம்ப்ரெஸ்டு சவுண்ட் ஃபைல்ஸ். இது கம்ப்ரெஷன் டெக்னிக் யூஸ் பண்ணாது, அன்கம்ப்ரெஸ்டு சவுண்ட் ஃபைல்ஸாக தான் வந்து இது ஸ்டோர் ஆகும். அடுத்தது MP3. இது நம்ம நிறைய வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ நம்ம இன்டர்நெட்லேருந்து நிறைய டவுன்லோட் பண்ணி ஸ்டோர் பண்ணுறதுக்கெலாம் வந்து பாப்புலராக யூஸ் பண்ணுற ஃபார்மெட் வந்து இந்த MP3 ஃபார்மெட்டு. தென் WMA. WMA வந்து விண்டோஸில் யூஸ் பண்ணுற ஒரு ஃபார்மெட் அண்ட் இட் இஸ் ஓன்டு பை தி மைக்ரோசாஃப்ட் கம்பெனி. அண்ட் அதர் ஆடியோ ஃபைல் ஃபார்மெட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா OGG, AIFF அண்ட் REA. நெக்ஸ்ட் வந்து டிஜிட்டல் வீடியோ ஃபைல் ஃபார்மெட்ஸ் பார்த்துடலாம். தேர் ஒன்லி 2 ஃபைல் ஃபார்மெட்ஸ் கிவன் இன் யூர் டெக்ஸ்ட் புக். ஸோ அதை ரெண்டுத்தையுமே அப்படியே மென்ஷன் பண்ணிடலாம். ஸோ AVI ஃபார்மெட் அப்படின்றது ஆடியோ வீடியோ இன்டர்லீவ் அப்படின்றது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆடியோ அண்ட் வீடியோ, ஸோ சவுண்ட் அண்ட் பிக்சர் எலமெண்ட்ஸ் ரெண்டுமே வந்து ஆல்டர்னேட் இன்டர்லீவ் சங்க்ஸில் வந்து இது ஸ்டோர் ஆகும். ஸோ அதனால தான் வந்து AVI இன்டர்லீவ் அப்படின்றது இந்த நேம்லேயே வந்து ஸ்பெசிஃபை ஆயிருக்கு, சரிங்களா? அடுத்தது வந்து MPEG, மூவிங் பிக்சர் எக்ஸ்பர்ட்ஸ் குரூப். ஸோ இது வந்து
அந்த இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆர்கனைசேஷன் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷனால் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு எக்ஸ்டென்ஷன். ஸோ இட் இஸ் அ ஸ்டாண்டர்ட் ஃபார் ஜென்ரேட்டிங் டிஜிட்டல் வீடியோ அண்ட் ஆடியோ கம்ப்ரெஷன் அண்டர் தி ஐஎஸ்ஓ பை தி குரூப் ஆஃப் பீப்புள் அப்படின்றது அவங்க புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம 3 மார்க் க்வெஸ்சனுக்கு நம்ம எழுத வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் க்வெஸ்சன், எக்ஸ்பிளைன் அனிமேஷன் இண்டஸ்ட்ரி அண்ட் தேர் ஸ்கோப். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நம்மளோட டெக்ஸ்ட் புக்கில் இல்லை. ஸோ இந்த கொஸ்டின் வந்து நான் வேறு ஒரு இடத்துல இருந்ததாக இதற்கான ஆன்சர் வந்து எடுத்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த ஆன்சரை வந்து உங்கள் நோட் புக்கில் எழுதி படிச்சுக்கோங்க. இதில் முக்கியமாக வந்து இந்த ஃபர்ஸ்ட் 2 லைன்ஸ் அண்ட் இந்த லாஸ்ட் அண்ட் ஸ்கோப் என்னும்போது அதோட ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் நம்ம ஸ்பெசிஃபை பண்ணணும். ஆனால் அனிமேஷன் இண்டஸ்ட்ரி பற்றி நம்ம கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ 3 மார்க் ஆன்சர்ன்றதுனால இது எல்லாமே நீங்கள் எழுதலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அனிமேஷன் இண்டஸ்ட்ரி பார்த்திங்கன்னா வந்து இட் என்கம்பாசஸ் ட்ரெடிஷ்னல் 2D அனிமேஷன், 3D அனிமேஷன் ப்ளஸ் அந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் இருக்கு ஃபிலிம்ஸில், அது எல்லாமே வந்து தான் நம்ம அனிமேஷன் இண்டஸ்ட்ரியில் வந்து மொத்தமாக வந்து சொல்லுவோம், சரிங்களா? அண்ட் அனிமேஷன் ஸ்டுடியோ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட் ப்ரொடியூசர்ஸ் அனிமேட்டட் மீடியா, மல்டிமீடியாவோ இல்லை அனிமேட்டட் ஒர்க்ஸை வந்து ஒரு பெரிய கம்பெனிஸ் இல்லை பிராண்ட் நேம்ஸ்க்காக வந்து ப்ரொடியூஸ் பண்ணித்தரும். அது எங்கே நடக்கும்னா அனிமேஷன் ஸ்டுடியோவில் நடக்கும். அண்ட் ஆல்சோ அவுட் சோர்ஸ்டு ப்ராஜெக்ட்ஸும் வந்து இதை கேரி அவுட். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீமோ அப்படின்றது 3D அனிமேஷன் படம் பார்த்துருப்பேங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவுட் சோர்ஸ்டு ப்ராஜெக்ட்ஸும் வந்து நம்மளோட இந்தியன் அனிமேஷன் இண்டஸ்ட்ரி வந்து பண்ணுது, சரிங்களா? ஸோ இந்தியன் அனிமேஷன் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா இட் ஹஸ் க்ரோன் டு மல்டி பில்லியன் நெட்ஒர்க் ஸ்டாண்டர்ட். ஸோ அந்த அளவுக்கு பெரிய இண்டஸ்ட்ரியாக வந்து அது வளர்ந்துருக்கு. அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ என்ன மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன செக்டார்ஸில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அட்வர்டைசிங், ஃபிலிம் அண்ட் டெலிவிஷன், தியேட்டர், e-learning, online and print news media, content production and video gaming. So இந்த மாதிரி செக்டர்ஸில் வந்து இந்த ஸ்கோப் வந்து இருக்கு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்ட் 4க்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஆக்சுவலாக இந்த பார்ட்டில் கேட்குற எல்லா க்வெஸ்சன்ஸுமே பார்த்தீங்கன்னா பார்ட் 3ல, அதாவது 3 மார்க் க்வெஷ்சன்ஸ் எல்லாமே தான் இந்த 5 மார்க் க்வெஸ்சன்ஸாக மறுபடியும் ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ நம்ம வந்து 5 மார்க்கில் இந்த க்வெஷ்சன்ஸ் கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து ஆன்சர் பண்ணணும், சரிங்களா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் பார்த்துலாம், எக்ஸ்பிளைன் இன் டீட்டெயில் ப்ராசஸ் ஆஃப் மல்டிமீடியா. ஸோ மல்டிமீடியா ப்ரொடக்ஷனோட அந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர். ஸோ இதில் மொத்தம் வந்து 11 ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ இந்த 11 ஸ்டெப்ஸையும் நம்ம வந்து ஆர்டர் மாறாமல் நம்ம எழுதணும். ஸோ இந்த ஃபஸ்ட் ஸ்டெப் முடிச்ச பிறகு தான் செகண்ட் ஸ்டெப், அது முடிச்ச பிறகு தான் தேர்ட் ஸ்டெப். அந்த மாதிரி ஸ்டெப்ஸை வந்து நம்ம மாற்றி மாற்றி எழுதக்கூடாது. ஸோ இதே ஆர்டரில் தான் வந்து நம்ம எழுதி ஆகும். ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா கான்செப்ஷியல் அனாலிசிஸ் அண்ட் பிளானிங், செகண்ட் ஸ்டெப் வந்து ப்ராஜெக்ட் டிசைன், தேர்ட் ஸ்டெப் வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன். ஸோ இந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் கீழே மொத்தம் வந்து 5 ஸ்டெப்ஸ் வரும். ஸோ அந்த 5 ஸ்டெப்ஸுமே இந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் கீழே தான் வரும். ஸோ அந்த ஸ்டெப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டிங், மல்டிமீடியா ப்ரொடக்ஷன் டீம், ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் செலெக்ஷன், டிஃபைனிங் தி கண்டென்ட் அண்ட் ப்ரிப்பேரிங் தி ஸ்ட்ரக்சர். ஸோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் முடித்த பிறகு 9th ஸ்டெப்பாக வந்து நமக்கு ஆக்சுவல் ப்ரொடக்ஷன் வந்து இந்த ஸ்டெப்பில் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ ப்ரீ ப்ரொடக்ஷன் முடித்த பிறகு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் 10th ஸ்டெப் பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் ப்ராசஸ், டெஸ்டிங் முடித்த பிறகு தான் டாக்குமெண்டேஷன் அண்ட் டெலிவரிங் தி மல்டிமீடியா ப்ராஜெக்ட் வந்து நடக்கும். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மொத்தமே 12 ஸ்டெப்ஸ். இந்த டாக்குமெண்டேஷன் வந்து 11th ஸ்டெப்பாகவும், டெலிவரிங் தி மல்டிமீடியா ப்ராடக்ட் வந்து 12th ஸ்டெப்பாகவும் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. பட் இந்த பிக்சரில், உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா இந்த 12th ஸ்டெப் வந்து மறுபடியும் இந்த கான்செப்ட் அனாலிசிஸ் அண்ட் பிளானிங் தப்பாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதை ஸ்பிளிட் பண்ணி நீங்கள் டாக்குமெண்டேஷன் வந்து 11th ஸ்டெப் அண்ட் 12th ஸ்டெப் வந்து டெலிவரிங் தி மல்டிமீடியா ப்ராஜெக்ட் அப்படின்னு மொத்தம் 12 ஸ்டெப்ஸை நீங்கள் வந்து இதே ஆர்டரில் நம்ம ஸ்பெசிஃபை பண்ணணும். அண்ட் இதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நம்ம டெக்ஸ்ட் புக்கில் வந்து படிக்கலாம். ஸோ மல்டிமீடியா ப்ரொடக்ஷனில் இருக்க ஸ்டெப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ மல்டிமீடியா ப்ரொடக்ஷனுக்கு தேவையான அடிக்குவேட் டைம் அண்ட் எஃபிஷியன்ட் பிளானிங் இருந்தால் தான் வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப ஸ்மூத்தாகும். நம்ம வந்து என்ன டேட்டாவை வந்து நம்மளோட ஆடியன்ஸ்க்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டாக வந்து ரீச் ஆகும், சரிங்களா? ஸோ இதில் இருக்க ஸ்டெப்ஸை வந்து நம்ம அதே ஆர்டரில் நம்ம எழுதணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பார்த்தோம்னா கான்செப்ஷுவல் அனாலிசிஸ் அண்ட் பிளானிங். ஸோ இந்த ஃபஸ்ட் கான்செப்ஷுவல் அனாலிசிஸில் பார்த்தீங்கன்னா என்ன தீம் வந்து நம்ம மல்டிமீடியா ப்ரிப்பேர் பண்ண போகிறோமோ, ப்ரொடியூஸ் பண்ண போகிறோமோ, அது அந்த மல்டிமீடியாக்கான அப்ரோப்ரியேட் தீமை வந்து ரெடி பண்ணுறது, ஐடென்டிஃபை பண்ணுறது, ப்ளஸ் அந்த தீம்க்கு தேவையான பட்ஜெட் அண்ட் கண்டென்ட் அவைலபிலிட்டியை வந்து சூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து இந்த ஸ்டெப்பில் நடக்கும். அடிஷனலாக பார்த்தீங்கன்னா வேறு எந்த காப்பிரைட் இஷ்யூவும் இல்லையா அப்படின்ற செக் பண்ணுறதும் இந்த ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே முடிஞ்சிடும். செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா வந்து ப்ராஜெக்ட் டிசைன்,
தீம் வந்து ஃபைனலைஸ் பண்ண பிறகு நம்ம வந்து ப்ராஜெக்டை டிசைன் பண்ணணும். ஸோ இந்த ப்ராஜெக்ட் டிசைனிங்கில் முக்கியமாக மூணு விஷயம் நடக்கும். ஒன்று வந்து அப்ஜெக்டிவ் செலக்ட் பண்ணுறது, அடுத்து கோல் செலக்ட் பண்ணுறது, அடுத்து வந்து ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன அப்படின்றத நம்ம தீர்மானிக்கிறது. ஸோ இதில் கோல்ஸ் அப்படின்றது ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம், அப்ஜெக்டிவ்ஸை வந்து ஸ்பெசிஃபிக் ஸ்டேட்மெண்ட்ஸை தான் வந்து நம்ம அப்ஜெக்டிவ்ஸ்ன்னு சொல்கிறோம். அண்ட் இந்த அப்ஜெக்டிவ் வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வந்து ஆக்ஷன்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணுவோமோ அது எல்லாத்தையும் தான் வந்து நாம ஆக்டிவிட்டீஸ்னு சொல்லுவோம். ஸோ இது மூணுத்தையும் வந்து நம்ம இந்த செகண்ட் ஸ்டெப்பில் வந்து பண்ணுவோம். ஸோ இது மூணு நம்ம ஸ்பெசிஃபை பண்ணி ஆகணும். அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன். ஸோ செகண்ட் ஸ்டெப்பில் என்ன பார்த்தோம், பிளானிங் அண்ட் டிசைனிங் பார்த்தோம் இல்லையா. ஸோ பேஸ்ட் ஆன் தட் நம்ம வந்து ப்ராஜெக்ட் வந்து டெவலப் பண்ணணும். ஸோ அதுக்காக ப்ரீ ப்ரொடக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் நம்ம சில பண்ணணும். ஸோ அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் கீழே நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்றது நம்ம அடுத்தடுத்து ஸ்பெசிஃபை பண்ணணும். ஸோ ஃபோர்த் ஸ்டெப் என்ன பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டிங். ஸோ பட்ஜெட்டிங்னா என்ன, ஒரு ஒரு லெவல்லையும் எவ்வளோ செலவாகும் அதுதான் நம்ம வந்து பட்ஜெட்டிங்கில் வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷனாக இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்ரி ஃபேஸ் லைக் கன்சல்டன்ஸ், ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர், ட்ராவல், கம்யூனிகேஷன் இந்த மாதிரி எல்லா ஃபேஸ்லையும் எவ்வளோ பட்ஜெட் வந்து செலவாகும் அப்படின்றது எஸ்டிமேட் பண்ணுறது இந்த பர்டிகுலர் ஸ்டெப்பில் நடக்கும். அடுத்தது வந்து மல்டிமீடியா ப்ரொடக்ஷன் டீம். ஸோ இது ஏற்கனவே நம்ம வந்து ப்ரொடக்ஷன் டீமில் யார் யார் இருப்பாங்க அப்படின்றத படிச்சிருக்கோம் இல்லையா. அந்த ப்ரொடக்ஷன் டீம் மெம்பர்ஸ் எல்லாத்தையும் இங்கே ஸ்பெசிஃபை பண்ணணும். அண்ட் மல்டிமீடியா ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு டீம் எஃபர்ட் அப்படின்றத நம்ம இங்கே ஸ்பெசிஃபை பண்ணிவிட்டு அந்த ப்ரொடக்ஷன் டீம் மெம்பர்ஸ் யார் யார், லைக் ஸ்கிரிப்ட் ரைட்டர், ப்ரொடக்ஷன் மேனேஜர், நம்ம என்னெல்லாம் படித்தோமோ அவங்க அந்த 9 பேரை வந்து நம்ம ஸ்பெசிஃபை பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் செலெக்ஷன். ஸோ நம்ம மல்டிமீடியா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம ஹார்ட்வேரும் வேணும், சாஃப்ட்வேர் வேணும். ஸோ அதுதான் வந்து நம்ம இங்கே எழுத போகிறோம். ஸோ ஆல் மல்டிமீடியா அப்ளிகேஷன்ஸ் ரிக்வயர் அப்ரோப்ரியேட் டூல்ஸ் லைக் ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் அண்ட் ஃபைல் ஃபார்மேட்ஸ். பட் இது மூணுமே பார்த்தீங்கன்னா வந்து டிபெண்ட்ஸ் ஆன் தி ஃபண்ட்ஸ் அவைலபிள், பட்ஜெட் பேஸ் பண்ணி தான் வந்து இதை செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நடக்கும். அடுத்தது வந்து டிஃபைனிங் தி கண்டென்ட். ஸோ ஃபைனலாக வந்து நம்ம கண்டென்ட்டை வந்து நம்ம ஸ்பெசிஃபை பண்ணணும் இல்லையா. ஸோ கண்டென்ட் ஸ்பெஷலிஸ்ட்டும் ஒருத்தர் இருப்பார் இல்லையா. ஸோ அவங்க ஸ்பெசிஃபை பண்ணுறது எல்லாமே வந்து அவங்க தான் வந்து இந்த கண்டென்ட்டை வந்து டிஃபைன் பண்ணுவாங்க. ஸோ இட் இன்க்ளூட்ஸ் நரேஷன், புல்லட், சார்ட், ஸ்டேபிள்ஸ் எல்லாமே வந்து இட் இன்க்ளூட்ஸ் த கண்டென்ட் இன்க்ளூட்ஸ் ஆல் தீஸ். ஓகேவா. அடுத்தது 8th ஸ்டெப் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரிப்பேரிங் தி ஸ்ட்ரக்சர். ஸோ ஸ்ட்ரக்சர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆக்ஷன்ஸ் அதாவது ஆக்டிவிட்டீஸ் நடைபெறணும், யாரெல்லாம் அது ரெஸ்பான்சிபிள் பர்சன், அண்ட் எந்த டைமில் அந்த ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணி முடிக்கணும் அப்படின்றத வந்து ஒரு டீடைல் ஸ்ட்ரக்சரா வந்து ப்ரிப்பேர் பண்றது தான் வந்து இந்த ஸ்டெப். அடுத்து 9th ஸ்டெப் பாத்தீங்கன்னா வந்து இப்போ இவ்வளவு நேரம் நம்ம வந்து 4th டு 8th ஸ்டெப் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்துடும். ஸோ ஆக்சுவல் மல்டிமீடியா ப்ரொடக்ஷன் வந்து இது ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு அப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதாவது ப்ரொடக்ஷன் ஃபேஸ் வந்து இட் ஸ்டார்ட்ஸ் ஒன்லி அட் தி 9th ஸ்டெப். ஸோ இந்த ஃபேஸ்ல என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் மியூசிக் செலெக்ஷன், சவுண்ட் ரெக்கார்டிங் அது எல்லாமே இங்கே நடக்கும். அண்ட் டெக்ஸ்ட் வந்து இன்கார்பரேட் பண்ணுவாங்க யூசிங் ஓசிஆர் சாஃப்ட்வேர். அண்ட் பிக்சர்ஸ் வந்து டிஜிட்டல் கேமரா மூலமாக வந்து ஷார்ட் பண்ணுவாங்க. அண்ட் வீடியோ கிளிப்ஸ் நம்ம ஷூட் பண்ண வீடியோ கிளிப்ஸ் எல்லாமே வந்து எடிட் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணுறது எல்லாமே வந்து இந்த ப்ரொடக்ஷன் ஃபேஸில் நடக்கும். ஸோ அட் தி எண்ட் ஆஃப் திஸ் ஃபேஸ் நமக்கு வந்து ஒரு பைலட் ப்ராஜெக்ட் வந்து ரெடியாக இருக்கும். ஸோ ஆஃப்டர் த பைலட் ப்ராஜெக்ட் இஸ் ரெடி நம்ம வந்து டெஸ்டிங் பண்ணணும். ஸோ அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்டிங். ஸோ கம்ப்ளீட் டெஸ்டிங் ஆஃப் த பைலட் ப்ராஜெக்ட் இஸ் டன் இன் திஸ் ஸ்டெப். ஸோ பிஃபோர் the mass production is to ensure that everything is in place. So மொத்தமா ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பைலட் ப்ராஜெக்டை வந்து நம்ம டெஸ்டிங்க்கு அனுப்புவோம். ஸோ எல்லாமே வந்து கரெக்டான பிளேஸில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக இதை இந்த ப்ராசஸ் நடக்கும். அண்ட் வெப் பேஸ்டு ப்ராடக்ட்னா இந்த டெஸ்டிங் வந்து டிஃப்ரெண்ட் ப்ரௌசர்ஸில் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ப்ரௌசர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா. ஒருத்தர் இன்டர்நெட் யூஸ் பண்ணுவோம், இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் யூஸ் பண்ணுவோம், ஒருத்தர் வந்து கூகுள் க்ரோம் யூஸ் பண்ணுவோம், ஒருத்தர் மொசில்லா, இன்னொருத்தர் வந்து நெட்ஸ்கேப் நேவிகேட்டர். ஸோ எந்த ஒரு வெப் ப்ரௌசர் யூஸ் பண்ணாலும் நம்மளோட வெப் பேஸ்டு மல்டிமீடியா ப்ராடக்ட் வந்து ஒர்க் ஆகணும் இல்லையா. ஸோ அந்த ஃபங்க்ஷனிங் எல்லாமே இந்த பைலட் ப்ராஜெக்ட் வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஆஃப்டர் த டெஸ்டிங் ப்ராசஸ் அந்த ப்ராடக்ட் இஸ் இன்கார்பரேட்டட் வித் வேலிட் சஜஸ்டட் சேஞ்சஸ். ஸோ ஏதாச்சும் சேஞ்சஸ் தேவை அப்படின்னா அதை வந்து நம்மளோட மாஸ் ப்ரொடக்ஷனில் இன்கார்பரேட் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன். இந்த டாக்குமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா எல்லா வேல்யூபிள் இன்ஃபர்மேஷனும் இருக்கும். ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் சிஸ்டம் ரிக்குவயர்மெண்ட் டில் திஸ் டெஸ்டிங். ஸோ அது வரைக்கும் என்னெல்லாம் வந்து நடைபெற்றிருக்கோ அது எல்லாமே வந்து டாக்குமெண்டேஷனில் வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டெப் வந்து டெலிவரிங் த மல்டிமீடியா ப்ராடக்ட். ஸோ மல்டிமீடியா ப்ராடக்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவ் வேல ரெண்டு மீடியம் இன்டெகிரேட் பண்ணி நம்ம வந்து டெலிவர் பண்ணுவாங்க. ஸோ ஒன்று சிடி ரோம் டிவிடி அண்ட் அதை
as internet. So in the steps ellathiyum ezhuthi adarkana oru chinna chinna description ezhuthunale namakku 5 mark ku podumanada irukum. So indha mark panni idha mattum neenga ezhuthuna podum. Next question, explain in detail techniques of animation. So idu already 3 mark question la idhe da irukku. So appo na explain panniten. So neenga 3 mark ezhuva konja shortcut short panni ezhuthukonga. 5 mark la idhu ellathiyum neenga vandu ezhuthi aganum. Next question பார்த்தலாம் explore the opportunities animation filed movie industry அப்படிን கேட்டிருக்காங்க சோ क्वेश्चन பார்த்தினா மூவி இண்டஸ்ட்ரியில அனிமேஷனோட இது வச்சு opportunities என்னலாம் இருக்கு அப்படிங்கறத சொல்லி கேட்டிருக்காங்க சோ இதற்கான ஆன்சர் அகைன் நான் வந்து ஒரு வேற ஒரு கண்டென்ட்ல இருந்தா எடுத்து கொடுத்திருக்கேன் சோ you can write this and study but as far as I know நீங்க இந்த மாதிரி क्वेश्चंस வந்து நமக்கு எக்ஸாம்ல கேட்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது பட் ஸ்டில் உங்களோட knowledge-க்காக நீங்க இது வந்து படிச்சு வச்சுக்கோங்க சரிங்களா நெக்ஸ்ட் வந்து explain in detail about production team roles and responsibilities again இது வந்து நம்ம 3 mark questionலயே பார்த்துட்டோம் சோ அதையும் வந்து நீங்க 5 mark க்கு ஆன்சரவும் எழுதிடலாம் and fifth one explain about different file formats in multimedia files சோ இதுவும் 3 mark நம்ம வந்து பார்த்துட்டோம் அதுல வந்து சில for example image file formatல பாத்தீங்கன்னா 7 ஃபைல் ஃபார்மட் இருந்துச்சு அதை நம்ம 4 மட்டும்தான் எக்ஸ்பிளைன் பண்ணோம் மீதியெல்லாம் வந்து சும்மா நேம் மட்டும் ஸ்பெசிஃபை பண்ணோம் பட் 5 மார்க்னு வரும்போது அந்த மூணுத்தையுமே வந்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி எழுதணும் ஸோ சேம் வே ஃபார் ஆடியோ ஃபைல் ஃபார்மட்ஸ் ஆல்சோ ஸோ நம்ம எல்லா கொஸ்டினை நான் பார்த்து முடிச்சிட்டோம் ஸோ இந்த சாப்டரில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள் அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ